மிதுனராசிக்காரங்களுக்கு வேலை அப்படிங்கிறது வந்து இது நாள் வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா ஒரு சுமையாக இருந்திருக்கும். வேற ஏண்டா பார்க்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அழுத்தத்தில் இருந்திருப்பாங்க. இனி அதெல்லாம் சுகமான சுமையாக மாறப்போகுது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. சுமை அப்படிங்கிறது வேற, சுகமான சுமை அப்படிங்கிறது வேற. இனி வந்து இவங்க வேலை பார்த்தாங்கன்னா அதுக்கேற்ற லெவலுக்கு காசு வரப்போகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இது நாள் வரைக்கும் பலனே இல்லாமல் இருந்தது, இப்போ அதுக்கேற்ற கிரெடிட் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அந்த வேலை அப்படிங்கிறது மேலே ஒரு பிடித்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒர்க் பாலிடிக்ஸ் இருந்ததுன்னா அதுலேருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களை பற்றி பின்னாடி பேசினவங்க எல்லாம் வந்து நீங்கள் கண்டுக்காமல் தான் போனீங்க. அதே மாதிரியான விஷயத்தை தான் நீங்கள் இப்போவும் ஃபாலோ பண்ண போகிறீங்க. எல்லாரும் யோசிப்பாங்க, இவன் மட்டும் எப்போ அடுத்தடுத்த கட்டம் முன்னேறான் அப்படின்னு உங்களை யோசிக்கிற அளவுக்கு மிதுன ராசிக்காரங்க முன்னேற போகிறாங்க. வேலையிட சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையும். பொதுவாக சொல்லுவாங்களே டாக்ஸிக்காக அமைஞ்சது சார் அப்படின்னு, அதெல்லாம் இல்லாமல் நான் அப்படியே வேலைக்கு போகிறப்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன், வெளியே வரப்போ அதே ஃப்ரெஷ்னஸோடு வெளியே வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகளில் வந்து ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள் வந்து மிதுனத்துக்கு அமைய போகுது.